ஹாய் கைஸ், இன்னைக்கு பாம்பாலத்துக்குள்ள மீன் பிடிக்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம பெப்பி ஃபிஷிங் கடைக்கு வந்துட்டு நமக்கு தேவையான டூல்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். மொத்த கிட்டோட விலை 4000 ரூபா. அது ஒர்த்தா இல்லை அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்குது, பார்க்கலாம். லெட்ஸ் ஸ்டார்ட் ஃபிஷிங். இங்கிட்ட எங்கள் அண்ணன் மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுது. அங்கிட்டு பாலத்தை ட்ரெயின் வருது பாருங்க. ட்ரெயினுக்கு பாய் சொல்லிட்டு இங்கிட்டு திரும்புகிறேன். எங்கள் அண்ணன் தான் கைஸ் தூண்டில் பாறையில் மாட்டிருச்சுன்னு சொல்லி போராடி கஷ்டப்பட்டு எடுத்துருச்சு. சரி, அதோட வேறு லொக்கேஷன் போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இன்னொரு ட்ரெயின் வந்துருச்சு. அதுக்கும் பாய் சொல்லிட்டு அடுத்த லொக்கேஷன் வந்துட்டோம் கைஸ். இங்கேயும் ஒன்றும் கிடைக்கலன்னு இன்னொரு லொக்கேஷன் போகிறோம். ஐயோ, மீண்டும் மீண்டுமா? இன்னைக்கு கூட 3வது ட்ரெயின் வருது. புது பாலத்தில் பக்கத்துலேருந்து பார்க்க போகிறோம். அப்படியே ரொட்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. பாய் 3 ட்ரெயின் கட்டிக்கோ இன்னைக்கு மட்டும். ஆனால் ஒரு மீன் பிடிக்கல. ஒரு மீன் பிடிச்சாச்சு கைஸ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அண்ணன் பிடிச்சி வச்சிருந்தாரு, அதை நாங்கள் பிடிச்சிக்கிட்டோம். ஓகே கைஸ், இன்னைக்கு மீன் ஒன்றும் மாட்டலை. நாளைக்கு மாட்டுதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ப்ரோ எத்தனை ட்ரெயின் ப்ரோ காட்டுவேன்? 4வது ட்ரெயின். அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. யாருக்கு தெரியும் யாருன்னு? போமா